கர்த்தாவே, நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன். ஆனாலும் உமது கட்டளைகளை, பிரமாணங்களை மறவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 42:11. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இன்னும் அதிகமாக கர்த்தரை துதிப்பேன் என்பதே. இந்த 42ஆம் சங்கீதத்தில் கர்த்தருக்காக தான் எப்படியாக காத்திருக்கிறேன் என்பதை சங்கீதக்காரன் சொல்லும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல என் தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்கிறார். அது மட்டுமல்லாது, தன்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள பார்க்கிறார்கள், என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலைகளை தான் கடந்து போவதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறதோடு, தனக்குத்தானே தன்னுடைய ஆத்துமாவை பலப்படுத்திக் கொள்கிறான். கர்த்தர் ஒருவரே சர்வ வல்லவர், அவரையே நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரே நம்மை ரட்சிக்கிறவர் மற்றும் கர்த்தரையே நான் இன்னும் அதிகமாக துதிப்பேன் என்பதாக சங்கீதக்காரன் கர்த்தரை குறித்து பாடுகிறார். பிரியமானவர்களே, நாமும் கூட இதே போன்ற சூழ்நிலைகளில் இருக்கக்கூடும். மனம் சோர்ந்து போய் வேதனையில், கஷ்டத்தில் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரையே விசுவாசிக்கும் போது அவரே நமக்கு இரட்சகரும் விடுவிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார். இந்த நம்பிக்கையுடன் எப்போதும் கர்த்தரையே துதித்து கொண்டாடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் ஒருவரே எங்களை ரட்சிக்கிறவர், பலப்படுத்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.